ப்ரோ நீங்கள் இந்த ரூபிக் கியூப்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு எதாவது தெரியுமா? ரூபிக் கியூப்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்படி மாற்றி ஒரே கலராக பாக்ஸ் ஃபுல் கலர்ஸ் தெரியும் ப்ரோ. இந்த துப்பாக்கி படத்தில் விஜய் இன்னொரு. ஆமாம், அதை பற்றி தெரியுமா? எப்படி என்ன பண்ணணும், எப்படி சால்வ் பண்ணணும்? சுத்தமாக தெரியாது ப்ரோ. அது எப்படியே கற்றுக்கணும்னு ஆசை. எங்கே போய் கற்றுக்கலாம் அது? நான் சொல்லி தரேன். நீங்கள் சொல்லி தரீங்களா? அது ஒரு தனி வீடியோ எடுப்போம் மாதிரி. அப்படியா ப்ரோ? டீச்சிங் வீடியோ ஃபஸ்ட்டு வந்து அதோட வந்து கான்செப்டை நான் சொல்கிறேன். சரி. இது வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. சரி. அதுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணி காமிக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். எப்படி ஒரு வாட்டி இதை சொன்னதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணணும். நான் வந்து காலேஜ் ஃபைனலில் நினைக்கிறேன், தேர்ட் இயர் நினைக்கிறேன். நான் டூர் போயிட்டு இருக்கும்போது ட்ரெயினில் போயிட்டு இருந்தோம். அப்போ இதை வந்து ஒருத்தர் விற்றுட்டு போயிருந்தார். இதையா இங்கே விற்றுருந்தார். சரி. உடனே அதை வாங்கணும் அடுத்த செகண்டே அதை நான் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டேன். நம்ம எப்படியா சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன நினச்சேன் டக்குன்னு கொலாப்ஸ் பண்ணி ஆனால் திருப்புறேன் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அட்லாஸ்ட் ஒரே ஒரு சைடு மட்டும் நான் சேர்த்தேன், ரெட் கலர் மட்டும். 4 சைடு சேர்க்கணும்ல. சரி, யார்கிட்ட வாங்கினீங்கன்னா அவர்கிட்டே கொடுக்க தானே. அவர் விற்றுட்டு போயிட்டாருங்க. அவர் ஒரு வழிபோக்கன் வழியில் விற்பாங்கள்ல அவர். அப்புறம் என்னதாச்சு? அவ்வளோதான், ஒரு சைடு தான் சேர்த்தேன், ரெட் கலர். நல்லா ஞாபகம் இருக்குது இப்போ வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேலைக்கே இத்தனைக்கும் ஒரு 2-3 இதுதான் பண்ணியிருப்பேன், இப்படின்னு சொல்லிட்டு. என் மேலே எனக்கு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட். எனக்கு அதை நான் படித்ததே கிடையாது. அதே ஏதோ ட்ரிக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்ல, லைக் செஸ் போர்ட் மாதிரி இருக்குது எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு. நீங்கள் வந்து அதை பற்றின கான்செப்ட் தான் உங்களால் பண்ண முடியும். கான்செப்ட். ஆமாம். ஸோ வந்து அதுக்கும் சில வந்து எப்படி சொல்கிறது, இந்த எனக்கு வந்து அல்கரிதம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த அபாக்கஸ் அந்த மாதிரியா? அபாக்கஸ் கிடையாது, ஃபார்முலா மாதிரி. இதுக்குன்னு சில விதமான ஃபார்முலாஸ் இருக்குது. அது நீங்கள் வந்து லேர்ன் பண்ணும்போது தான் உங்களால் வந்து சால்வ் பண்ண முடியும். ஃபார்முலாலாம் இருக்கா? ஃபார்முலா அவ்வளோ கஷ்டமான விஷயமா அது? ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக வந்து நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஒரு கிலோ யாரோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு போகிறதுக்கு வந்து ஃபார்முலா தேவைப்படும். ஸோ வந்து அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்னு சொல்ல முடியாது. படித்தா ஈஸி தான் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் அந்த டெய்லி நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ண தான் அவங்களால பண்ண முடியும். ஈஸியாக ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண ஈஸி தான். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கையில் ஏதாச்சும் சுற்றிட்டு இருப்பேன். எங்கே போனாலும் சரி, ஆஃபீஸ் போனாலும் சரி, வீட்டுக்கு எங்கே போனாலும். இப்போ கூட பாருங்கள், பேக்கில் தான் இருக்கும். இப்போ இருக்கா? இருக்குது, பேக்கில் தான் வச்சுருக்கேன். பார்க்கலாமா? நான் காமிக்கிறேன். பேக்கில் இருக்கு, எடுங்க. எடுக்கட்டுமா? எடுங்க. சென்டர்ஸ் இங்கே இது சூப்பர் ப்ரோ. கேட்டதும் கொடுக்குறீங்க. ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க போல் பக்காவா? ஆமாம். காட்டுங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கணும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சால்வ் பண்ண கியூப். ஓகேங்களா ப்ரோ? ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அதை வந்து மிஸ் பண்ண போகிறீங்க. கம்ப்ளீட்டாக வந்து அது ஈஸி பண்ணி கொடுத்துருங்க. அது ஈஸி, அது ரொம்ப ஈஸி. நல்லா இருக்கும் ப்ரோ, நல்லா ஃபைனாக. நான் வாங்கினது இந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ. இது ரூபிக் கியூப்ஸ்லேயே வந்து நிறைய வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இது நல்லா வந்து குவாலிட்டியாக. எங்கே வாங்கினீங்க இது? இதை வந்து ஆன்லைனில் வாங்கினேன். இப்போ இந்த ரூபிக் கியூப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 30 rupees இருக்குது, 20, 50, 100 அதெல்லாம் வேஸ்ட். இது வந்து ஸ்பீட் கியூப்னு சொல்லுவாங்க. ஓகே. ஸ்டார்டிங் வந்து 500 மேலே தான் காஸ்ட்டும். இது எவ்வளோ? இது வந்து 500. சூப்பர். நான் வாங்கினது எப்படி கம்மி விலையிலும் இருக்குது. நான் வாங்கினது வந்து ஸ்டிக்கர். அட்லாஸ்ட் நான் நினச்சேன் ஸ்டிக்கர் தான் இருக்குது, பிச்சு ஒட்டிடலாமா? எல்லாத்தையும் பிச்சு எல்லாத்தையும் அப்படியே. ஆனால் பட் இதில் எதுவும் நம்ம பண்ண முடியாதுல்ல, ஃபுல்லாக பிளாஸ்டிக். நல்லா ஃபைபர் சூப்பராக இருக்குது பக்காவாக. ப்ரோ, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஒரு நான் காலேஜ் டூரில் போகும்போது ட்ரெயினில் போகும்போது வாங்கி பெரிய மாதிரி அப்படின்னு பண்ணிட்டேன். சரியா? எனக்கு அப்போ ஒன்று தான் தோணுச்சு, இப்போ யாராவது இதை பண்ண தெரிஞ்சவங்க யாராவது பக்கத்தில் இருந்து அதை பண்ணி காமிச்சா லைவாக பார்க்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது அன்றைக்கி முடியவே இல்லை எனக்கு. முடியாத விஷயம் ஒன்று இருக்கும்ல, இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நானும் திருப்பி பண்ணி வேலைக்கே ஆகலை. ஸோ இதில் நீங்கள் எக்ஸ்பர்ட், ஐ நோ யூ ஆர் எக்ஸ்பர்ட் இன் திஸ். ஸோ இதை பண்ணுங்கள் லைவாக. நானும் பார்க்குறேன், சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸும் பார்ப்பாங்க.
ஓகே ப்ரோ, இப்போது வந்து நீங்கள் க்யூப் சால்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வர முடியும். ஃபஸ்ட்டு பாட்டம் லேயர் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் லேயர், தேர்டு, அதுக்கப்புறம் டாப். ஃபஸ்ட்டு பாட்டம் அதே. ஆமாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் ஆக்சுவலாக சால்வ் பண்ணிட்டு வருவீங்க. இப்போது கம்ப்ளீட்டாக வந்து மிக்ஸ் ஆகிருக்கு தெரியுதுங்களா? ஓகேவா? ஃபஸ்ட்டு பாட்டம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, பாட்டம் இட்ஸ் ஆல் கம்ப்ளீட்லி மிக்ஸ்ட் அப். ஓகே, ரெடியா? சூப்பர். பாட்டம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நாட் ஒன்லி திஸ் பாட்டம் லேயர் ஃபுல்லாகவே வந்து இப்போ வந்து இதை நம்ம சேர்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக இது சேர்ந்துருமா அந்த மாதிரி கணக்கா? ஆமாம், இதை டார்கெட் பண்ணுவீங்க, இது ஃபிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பாட்டம் லேயர் ஃபுல்லாக வந்து சால்வ். ஓகேவா? இப்போ நம்ம பண்ண போது செகண்ட் லேயர் இருக்குல்ல, சூப்பர். ஓகே ப்ரோ, இப்போ டாப் ஃப்ளோர். ஸோ இப்போ வந்து பாட்டம் ஃபர்ஸ்ட் லேயர் செகண்ட் லேயர் ஃபுல்லாக சால்வ். ஃபர்ஸ்ட் லேயர் இப்போ வந்து டாப் இருக்குல்ல, தேர்ட் லேயர் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் மேட்ரு. இதுதான் ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயம். மேலே டாப்பு. ஆமாம், டாப் லேயர். So if you see this, all 6 sides soft. செம்ம ப்ரோ, கடங்க எதிரே தான் பண்ணுறீங்க. கண்கட்டி வித்த கூட இல்லை. ஸ்கில் தான் ப்ரோ. இட்ஸ் லுக்கிங் லைக் மேஜிக், பட் மேஜிக் இல்லை. ப்ராக்டிஸ். இப்போது எனக்கு ஒரே ஒரு டவுட் தான். இப்போ இப்படி திருப்புறீங்க, இப்படியும் திருப்புறீங்க, அது அப்படியே மொத்தமாக மாறிடாதா? அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்காம சொல்கிறேன். சொல்லுங்கள். கீப்பை பொறுத்தவரைக்கும் நீங்கள் இப்படி டேர்ன் பண்ணிட்டீங்கன்னாக்கா மாறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டாப் எது பாட்டம் எதுன்னு தெரியாது. ஆமாம், ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது டாப் பாட்டம், அதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணவே கூடாது. எத்தனை வாட்டி ரோல் பண்ணாலும் சரி, யூ ஹேவ் டு கம் டு த பேக் டு சேம் பொசிஷன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் தெரியுங்களா? மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்சிங்லாம் நல்லா பண்ணுவோம், சேர்க்க தான் கஷ்டம். பண்ணவே கூடாது நீங்கள். ஓகே ப்ரோ, இப்போது ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஆமாம், டாப் எது பாட்டம் வந்து எப்படி தெரியணும்? அதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது டிசைட். ஒரு கலர் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும். எந்த கலர் வேணும்? ரெட்டு. ரெட். இங்கே ரெட்டு, இருக்கா ரெட்டு. ரெட்டு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கலர் ஷுட் கோ டவுன். அப்போனா இதுதான் பாட்டம், இதுதான் டாப். ஓகே, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் எந்த ஒரு ட்விஸ்ட் பண்ணாலுமே ரெட்டு கீழே தான் இருக்கணும். அதில் மட்டும் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும் நீங்கள். ஓகே, இப்போ தான் நமக்கு டாப் எது பாட்டம் எதுன்னு தெரியும். ஸோ எத்தனை வாட்டி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாலுமே இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, மிடில் மட்டும் சேஞ்ச் ஆகவே ஆகும். என்ன ஒரு இது பண்ணாலும் சரி, நீங்கள் மிடில் சேஞ்ச் ஆகவே ஆகாது. அதனால் ரெட்டு வந்து பாட்டமில் தான் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன ஒரு தப்பு செஞ்சாலுமே பார்த்துட்டிங்கனாக்கா ஓகே, வியர் அந்த ரைட் பொசிஷன், இதான் டாப், இதான் பாட்டம் தெரிஞ்சோம். திருப்பி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கேற்ற இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். சூப்பர் சூப்பர் சூப்பர். கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்குது. ஒரே நாளில் கற்றுக்க முடியாது. இட் வில் டேக் சம் டைம். நான் உங்களுக்கு வந்து இந்த பாட்டம் லேயர் ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அது மட்டும் எப்படின்னு சொல்கிறேன் நான். சரி, கான்செப்ட் எப்படின்றது சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு டிசைட் எ கலர், டச் கோ டவுன். ஸோ வந்து ரெட்டுக்கு ஆப்போசிட் கலர் என்னது? ரெட்டுக்கு ஆப்போசிட் ப்ளூ. இல்லை, ஆரஞ்சு. ஆஸ் ஆர்டிஸ்டாக நான் சொன்னேன். அப்படி சொல்கிறீங்க. ரெட்டுக்கு வந்து ஆப்போசிட் கலர் ஆரஞ்சு. இது வந்து கார்னர்ஸ், இது வந்து மிடில். ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஃபேவரட் கலரை
மிடில் 4 ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். அதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நீங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தாலும் வந்துடும் ஆக்சுவலாக மேலே. வந்துருச்சா 1 2 வந்துருச்சா, இப்போ 3 4 வரணும். 3 வந்துருச்சா, இப்போ 4 வரணும். 4 வந்துருச்சா, 1 2 3 4. இதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வந்து உங்களோட ஐடியா வச்சு நெக்ஸ்ட் கொண்டு போக வேண்டியது அந்த மாதிரி. இப்போ இது வந்துட்டு ரைட் மட்டும் ரோல் பண்ணிகிட்டே வரும். அது வந்து மிடில் எங்கேயாவது வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து டாப் எது பாட்டம் எது நீங்கள் பிடிச்சிருக்க ஆங்கிளே தப்பு. ஸோ டாப்பு பாட்டம் அதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. இதுதான் நம்ம பாட்டம் தான். அப்போ இப்படி திருப்பக்கூடாதா? சரி விட பாட்டம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகும். சரி, எப்படி இந்த வீடியோ முடிக்கலாம் சொல்லணும்? இது ஏதாவது கிளாஸஸ்லாம் ஏதாவது நீங்கள் கண்டக்ட் பண்ணுறீங்க? எடுக்கிறோம். நீங்கள் என்ன சொல்லணும்னாக்கா வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட சைட் நேம் மட்டும் சொல்லிவிட்டேன். இதை பற்றின நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாக்கா இவரோட சேனலை போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, அந்த மாதிரி சொல்லுங்கள். ஓகே. இதை பற்றின நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுப்போம், அதை பாருங்கள். பாய்.